ஹலோ பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா, சவுண்டோட ஒரு ஒர்க் ஷீட் வந்து செஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா, 4 காம்பினேஷன்ஸ் ஆஃப் லெட்டர்ஸ் இருக்குன்னு ஆல்ரெடி வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, எட், எட், என், எக் இதோட தமிழ் ஃபோனிக்ஸ் வந்து தமிழ் லெட்டர்ஸ் வந்து தமிழ்ல எழுதியிருக்கேன். எட், எட் இது வந்து நம்மளுக்கு இது வந்து ஷார்ட் சவுண்ட் மட்டும்தான் இங்கே வரும். சரிங்களா? அதனால வந்து நம்மளுக்கு இந்த ஏவோட சவுண்ட் மட்டும்தான் இங்கே வருது. சரிங்களா? எட் இங்கே வந்து எட், அடுத்தது என், இங்கே எக். சரிங்களா? இதை வந்து நல்லா வந்து குழந்தைங்களுக்கு புரிய வச்சுருங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே fill in the blanks மாதிரி செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் H-N இருக்கு, ஹென். நெக்ஸ்ட் R-D ரெட். இங்கே வந்து லெக், இக் சவுண்ட். இங்கே டி போடுறேன், செட். இங்கே வந்து டி போடுறேன், ஃபெட். இங்கே இ, டென். இங்கே வந்து டி, டென். இங்கே வந்து டபிள்யூ போடுறேன், ஸோ வெட். இங்கே டி, நெட். இங்கே டி போடுறேன், ஸோ வெட். சரிங்களா? இதான் வந்து காம்பினேஷன்ஸ் ஆஃப் லெட்டர். ஒரு எழுத்துக்கும் ஒரு ப்ரொனவுன்சியேஷன் இருக்குது. சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இஜியும் இடியும் வந்து வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து எட், இங்கே ரெட். இங்கே வந்து இக் சவுண்ட், ஸோ லெக். இங்கே எட் சவுண்ட், ஸோ வெட். நெக்ஸ்ட் ஒன் இக் சவுண்ட், பெக். இங்கே எட் சவுண்ட், பெட். இங்கே இக் சவுண்ட், பெக். இங்கே எட் சவுண்ட், ஃபெட். இங்கே எக் சவுண்ட், எக். சரிங்களா? இது வந்து 2 காம்பினேஷன்ஸ் லெட்டர்ஸ் மட்டும்தான் நான் இங்கே எழுதியிருக்கேன். மித்ததெல்லாம் வந்து நெக்ஸ்ட் ஒர்க் ஷீட்டில் பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஸ்க்ரம்பிள் வேர்ட்ஸ். இது வந்து 3 லெட்டர்ஸ் ஸ்க்ரம்பிள் வேர்ட்ஸ் மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். ஸோ ஸ்க்ரம்பிள் வேர்ட்ஸ்னால் வந்து லெட்டர்ஸ் வந்து மாற்றி மாற்றி இருக்கும். நம்ம வந்து அதை வந்து அரேஞ்ச் பண்ணி எழுதணும். இங்கே வந்து என்இடி இருக்குது, நம்ம வந்து டிஇஎன் டென். இங்கே வந்து டிஇடபிள்யூ இருக்குது, ஸோ டபிள்யூஇடி பெட். இங்கே இஎன்டி இருக்குது, நம்ம வந்து என்இடி நெட். அப்படி இல்லைன்னா டிஇஎன் டென் இது கூட எழுதிக்கலாம். சரிங்களா? இங்கே வந்து ஜிஇஎல்னு இருக்குது, ஸோ எல்இஜி லெக். நெக்ஸ்ட் ஒன் இடிபி இருக்குது, ஸோ பிஇடி. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 லெட்டர் சிவிசி வேர்ட்ஸ் கூட நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். இங்கே ஆர்இடி ரெட். நெக்ஸ்ட் ஒன் பிஇஎன் எஃப்இடி ஃபெட். நெக்ஸ்ட் ஒன் பிஇஜி பெக். நெக்ஸ்ட் என்இடி நெட். சரிங்களா? இங்கே வந்து கலெக்ட் த வேர்ட்ஸ். இங்கே வந்து கொஞ்சம் வேர்ட்ஸ் வந்து நம்ம கொடுத்தாச்சு. இந்த வேர்ட்ஸை வந்து இஜி தனியாக எடுத்து எழுத போகிறோம், அப்புறம் இடி வேர்ட்ஸை வந்து தனியாக எடுத்து எழுத போகிறோம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து இஜியில் வந்து எல்இஜி. நெக்ஸ்ட் ஒன் பிஇஜி. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா பிஇஜி. நம்ம என்ன சவுண்ட் இதுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா எக். ஸோ எக் சவுண்ட். இங்கே எட் சவுண்ட். சரிங்களா? வந்து எம்இடி மெட். இங்கே டபிள்யூஇடி வெட். நெக்ஸ்ட் ஒன் பிஇடி பெட். இங்கே இக் சவுண்ட், இங்கே எக் சவுண்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒர்க் ஷீட் பார்க்கலாம்.
இங்க வந்து பார்த்தீங்கன்னா, அண்டர்லைன் த இஎன் அண்ட் இடி வேர்ட்ஸ் வந்து நம்ம அண்டர்லைன் பண்ண போறோம். ஒரு சென்டென்ஸ்ல இருந்து சரிங்களா? ஷீ ரைட்ஸ் வித் அ பென். என்ன சவுண்ட்? இஎன் சவுண்ட் வருது. ஸோ பென், என். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், த ஹென் இஸ் வெட். இங்க பாருங்க, ஹென்னு வெட். இங்க ஏஇன். ஹென் ஹெச் சவுண்டோட சேரும்போது ஹென். வெட் இங்க எட், எட் சவுண்ட். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா என். த மென் இஸ் வாக்கிங். ஓகே, என். நெக்ஸ்ட் ஒன், ஐ பாட் அ நியூ ஷூ செட். எட் சவுண்ட். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன், மேம் டிட் நாட் கம் எட். இங்கேயும் எட். சரிங்களா? இ லெட்டர்ஸ் வந்து இந்த மாதிரி ஒர்க் ஷீட் கொடுத்து செய்ய சொல்லுங்கள் குழந்தைங்கள. ஒரு நாளைக்கு ஒரு 2 இது கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? சீக்வன்ஸ் மாதிரி பிரிச்சுட்டு நம்ம கொடுத்துக்கலாம். இங்கே வந்து மேட்ச் த சிமிலர் வேர்ட். இதுக்கு சிமிலர் வேர்டு சேம் லெட்டரே வந்து நம்ம மேட்ச் பண்ணணும். இங்கே பாருங்கள், எண்ணு, எட்டு, எட்டு, எக்கு, என், எட், எட், எக். இதே தான் வந்து இந்த சைட்லையும் இருக்க போகுது. நம்ம மேட்ச் பண்ணலாம். சரிங்களா? சிமிலர் வேர்ட், சேம் வேர்ட் தான் நம்ம மேட்ச் பண்ணணும். டென். அப்புறம் ஃபெட் எங்க இருக்குன்னு பாருங்க, இடி. ஃபெட், ஃபெட்டுக்கு என்ன? இஃப். ஸோ ஃபெட். இப்போ வந்து சிங்கிள் லெட்டராக வந்து நம்ம படிச்சுக்கலாம். அடுத்தது வந்து நம்ம புதுசுன்றதுனால நம்ம ஒரு எழுத்தாமே நம்ம படிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டில் வந்து 2 லெட்டர் வந்து ஜாயின் பண்ணி வவல்க்கு ஈயோட வவல் என்னன்ட்டு நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த காம்பினேஷன்ஸ் ஆஃப் லெட்டர்ஸ் நான் போடுறேன் வீடியோ. சரிங்களா? பெட். அகெயின் வந்து லெக். ஸோ 10. ரெட், செட், அப்புறம் பெக். இங்க பாருங்க, எக், எட், ரெட், எட், என், எக், எட், எட், டென். சரிங்களா? இந்த மாதிரி குழந்தைங்க வந்து செய்வீங்க. ரொம்ப வந்து குழந்தைங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. நீங்கள் வந்து ஏவும் ஈயும் வந்து நான் பொறுமையாக தான் கொண்டு போயிட்டுருக்கேன். நீங்கள் என் கூட ட்ராவல் பண்ணி வாங்க. ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே வந்து இந்த லெட்டர்ஸ்லாம் வந்து கொடுத்துக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் மீட் பண்ணுறேன். அன்டில் இஸ் பை ஃப்ரம் ஹேமா.